Hi friends, இன்னைக்கு எங்கல ரெண்டு மாடல் அண்ட் ரெண்டு பிராண்ட் வாட்டர் ஹீட்டர் இருக்கு. இந்த ரெண்டு வாட்டர் ஹீட்டர் தான் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம வந்து இதோட அட்வான்டேஜஸ், அதுக்கப்புறம் வந்து கம்பேரிசன் வீடியோ எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோ இன்ட்ரெஸ்டா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன சொல்லணுன்றது புரியும். கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது RHP தமிழ் சேனல். நான் உங்கள் ராம். இந்த ஹீட்டர் என்ன சொல்லுவாங்கன்னா எமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் சொல்லுவாங்க. இதை வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஹீட்டர் வந்து ஒன்ஸ் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து பாக்ஸ் மேலே என்ன இருக்குன்றதை சொல்லிடுறேன். நம்ம வந்து இந்த எமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் பார்த்துடலாம். இது பாக்ஸ் மேலே என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது பிராண்ட் வந்து சக்தி பிராண்டு. இது எமர்ஷன் வாட்டர் ஹீட்டர்னு போட்டிருக்காங்க. இது வந்து ISI சர்டிஃபிகேட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து இந்த சைடில் வந்து இன்ஃபர்மேஷன் அப்படின்னு போட்டு இதில் போட்டிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து 1500 வாட்ஸ் 230 வோல்ட் அப்படின்றது வந்து போட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பாக்ஸில் வேறு எதுவும் போடல. இதோட ப்ரைஸு அப்புறம் வந்து MRP ரேட்டிங் இதெல்லாம் இந்த சைடில் போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து கிராம்ப்டன் பிராண்டோட ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் பார்த்துடலாம். இது வந்து பாக்ஸில் ஃப்ரண்ட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா கிராம்ப்டன் பிராண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சோலாரியம் நியோ அந்த மாடல் போட்டிருக்காங்க. இந்த சைடில் வந்து இது வந்து எப்படி எப்படி என்னென்னலாம் யூசேஜஸ் பண்ணலாம் இதில் அப்படின்றத வந்து இந்த சைடில் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டேக் அண்டு மேனுஃபேக்சரிங் டேட்டு, சைஸு, எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி அப்படின்றதெல்லாம் இந்த சைடில் போட்டிருக்காங்க. எல்லாமே இதில் வந்து 3 லிட்டர்ஸ், அதுக்கப்புறம் 5 லிட்டர்ஸ், 10 லிட்டர்ஸ், 15 லிட்டர்ஸ், 20 ஃபேமிலி எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றது வந்து நீங்கள் பார்த்து சஜஷன் பண்ணி நீங்களே எடுத்துக்கலாம். சக்தி இமர்ஷன் வாட்டர் ஹீட்டர் வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது எப்படி யூஸ் பண்ணணுன்றது வந்து சொல்கிறேன். வாட்டர் ஹீட்டர் இதில் பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் லெவல் கொடுத்துருப்பாங்க. வாட்டர் லெவல் வந்து க்ரீனு, ஆரஞ்சு, ரெட்டு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்துலேயுமே நான் காமனாக இது வரும். அது வந்து இல்லை வாட்டர் லெவல்னு கொடுத்துருப்பாங்க. அது வாட்டர் லெவல் வந்து நம்ம மேக்ஸிமம் லெவல் அந்த ஆரோ மார்க் முடியுது பார்த்தீங்களா, இது வரையும் தான் நம்ம டிப் பண்ணி வைக்கணும். அப்படி நம்ம அது கம்மியாக டிப் பண்ணி வச்சோம்னா இது மார்க் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இது வரையும் வந்து இந்த ராடு வந்து ஹீட் ஆகும். அப்படி ஹீட் ஆகிற நேரத்தில் வந்து நம்ம இது கீழே தண்ணி வச்சோம்னா இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, மீது அந்த வாட்டர் இல்லாமல் இருக்கிற இடத்துல கேப்பில் வந்து ஹீட் வந்து அதிகமாகும். அப்போ என்ன ஆகும்னா இது இந்த எமர்ஷன் ராடு வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு தடவை 2 தடவை நீங்கள் பண்ண ப்ராப்ளம், கண்டினியூஸாக ஒரே லெவல் மெயின்டைன் பண்ணிங்கன்னா நாலு பின்ன டேமேஜ்னு ஆச்சுன்னா நீங்கள் அது எப்பயாச்சும் ஒரு நீங்கள் வாட்டர் லெவல் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா அந்த நேரத்துக்கு வந்து ஒரு ஷாக் அடிக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம அதாவது மேக்ஸிமம் லெவலில் நீங்கள் எப்போவுமே தண்ணியை மெயின்டைன் பண்ண பார்த்துங்க. அதே மாதிரி இந்த பின்னாடி ஒரு ராடு ஒன்று கொடுப்பாங்க. இந்த ராடு வந்து லைட்டாக தண்ணியில் படுற மாதிரி வைங்க. ஏன்னா இந்த ஆரோ மார்க்குக்கும் அந்த ராடுக்கும் பார்த்தீங்கன்னா லெவல் இருக்கும். அந்த லெவல் வந்து ஈக்குவலாக நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ சப்போஸ் கரண்ட் பாஸ் ஆகுது அப்படின்னா இந்த ராடோட எண்டில் இந்த ஸ்க்ரூவில் வந்து இந்த மேலே இருக்க எர்த் ஒயர் வந்து கனெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. கரண்ட் வந்து என்ன ஆகும்னா டேரெக்டாக இந்த எர்த்து ராடில் படுறனால டேரெக்டாக எர்த்துக்கு போய்டும். அப்படி இல்லை நம்ம இந்த எர்த் ராடில் படுற அளவுக்கு நீங்கள் தண்ணி வைக்கல அப்படின்னா அந்த கரண்ட் ஃபுல்லாக நம்ம மேலே தான் பாஸ் ஆகும். சரிங்களா? அதனால் நிறைய பேர் ஷாக் அடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஹீட்டர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா நார்மலாக வந்து நம்ம பிளாஸ்டிக் பக்கெட்டில் யூஸ் பண்ணாதீங்க. ராட் எங்கன்னா ஒரு இடத்துல பட்டுச்சுனாலோ இது தெரியாமல் ஒரு இடத்துல சாஞ்சிடுச்சுனாலோ பக்கெட்டி ஃபஸ்ட்டு ஓட்டே வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பிளாஸ்டிக் மேக்ஸிமம் வந்து மெட்டல் பக்கெட்டியை யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. மெட்டல் பக்கெட்டியோ மெட்டல் டப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. அதே மாதிரி இதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது என்ன சொல்ல வரனா வந்து இப்போ வாட்டர் லெவல் இதுதான் பாட்டம் நினச்சிங்களேன். இப்படி போய் முட்டுற மாதிரி நம்ம வந்து எப்போவுமே இந்த ஹீட்டர் வைக்கக்கூடாது. இது முட்டுற மாதிரி வச்சிங்கன்னா இது டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி வைக்கக்கூடாது. லைட்டாக தூக்கி வைங்க. 2 சென்டிமீட்டர் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. எப்போவுமே இடத்துல வந்து ஸ்டிக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இது எத்தனை பேர் ஸ்டிக்கில் மாட்டி வைக்கிற மாதிரி வைங்க. சரிங்களா? பசங்க இருக்காங்களா அவங்க கையில் வந்து ஈஸியாக அவங்க யூஸ் பண்ணுற மாதிரியோ அவங்க கையில் படுற மாதிரி இந்த ஹீட்டர் வைக்காதீங்க. தயவுசெய்து சொல்கிற ஹீட்டர் வைக்காதீங்க. ஏன்னா வந்து இந்த ராடு வந்து சப்ளையில் போட்டிங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகும். ஒன்றே போட்ட செகண்ட் 1500 வாட்ஸ்ன்றனால போட்ட ஒரு 2 or 3 செகண்ட்ஸ்லேயே வந்து ஹீட் வந்து ஓரளவுக்கு நம்ம கையில் பிடிக்க முடியாத அளவுக்கு ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பசங்க கையில் வந்து இந்த ஹீட்டர் வந்து கையில் படாமல் பார்த்துங்க. அதுக்கப்புறத்துல என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து எம்டி பக்கெட்டில் போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணியை பக்கெட்டில் ஃபுல் பண்ணிடணும். அதுவும் வந்து இந்த மேக்ஸிமம் லெவல் வரையும் தான் வைக்கணும் தண்ணியை. அதுக்கு குறைவாக வைக்காதீங்க. என்னோட ரெக்கமெண்டேஷன் படி அது கம்மியாக வைக்கிறது நான் சஜஷன் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி வந்து அந்த மேக்ஸிமம் லெவலில் இருக்கிற மாதிரி பாருங்கள். அதே மாதிரி வாட்டர் இந்த பின்னாடி இருக்க எர்த்ராடில் படுற மாதிரி பார்த்துங்க. அவ்வளோதான். பின்னாடி இருக்க எர்த்ராடில் மாதிரி படுற மாதிரி பார்த்து பக்கெட்டில் வந்து இதை இன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ளக் பண்ணி சுவிட்ச் போடுங்க. அதே மாதிரி நம்ம எடுக்கும்போது கூட பவர் ஆஃப் பண்ணி
எடுத்துட்டு ஒரு 2 or 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை வந்து வெளியிடுங்க. ஏன் 2 or 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெளில எடுக்க சொல்றேன்னா, இது ஓவரா ஹீட் நீங்கள் ஒரு 15 மினிட்ஸோ ½ an hour நீங்கள் போட்டிருப்பீங்க. அதோட இந்த ராடு வந்து ரொம்ப ஓவரா ஹீட்டாக இருக்கும். நான் டப்புன்னே நீங்கள் வெளில எடுக்கிற நேரத்தில் கூட அந்த ஹீட் வந்து வெளில போயிருக்காது, அது இதுலேயே இருக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் சின்ன பசங்க யாராவது இருந்தாங்க, டக்குன்னு கையில் வச்சுட்டாங்க, நீங்களே தெரியாமல் கை பட்டுடுச்சுனாலோ உங்களுக்கு வந்து காயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 2 or 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுங்க. ஓகேங்களா? இது அதுக்கப்புறம் இதை மோட்லேயே வந்து 2 மாடல் வரும். அது என்னன்னா வந்து இது வந்து ரீயூசபிள் மாடல் வந்து இந்த இடத்துல ஸ்க்ரூ போடுற மாதிரி வரும். நான் ரீயூசபிள் மாடலில் வந்து உள்ள வேக்ஸ் போட்டு வரும். அந்த வேக்ஸ் போட்டு வர மாடலில் வந்து நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி மாடல் வாங்கிக்கிங்க. ஏன் மாடல் வருதுன்னா, ஒருத்தர் வந்து இப்போ 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே அதை யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த ஹீட்டர்லாம் பண்ணுற மாதிரினா மேக்ஸிமம் 4 years யூஸ் பண்ணுங்க. அதுக்கு மேலே இதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் 2 or 3 years மேலே போகும்போது உள்ளே இருக்கிறதுலாம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த வயர்லாம் 2-3 தடவை டேமேஜ் ஆகும். நீங்கள் வயர் மாற்றுற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு இதை வந்து ரொம்ப அதிகமான ப்ரைஸ் ரேஞ்சில் வரப்போகிறது கிடையாது. ஒரு மினிமம் ஒரு 500லேருந்து மேக்ஸிமம் 1000 rupees அதுக்குள்ளே தான் வரப்போகுது. அதாவது ஒரு 2 or 3 years வரை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தூக்கி போட்டு நீங்கள் வேறு புதுசு வாங்கி பாருங்கள். அப்படியே இப்போ நீங்கள் இது எவ்வளோ நாள் தான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னோட சஜஷன் பிரகாரம் வந்து நான் மினிமம் 3 years மேக்ஸிமம் 4 years அவ்வளோதான் சொல்லுவேன். அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போ வந்து மழை டைம் பனி டைம் அந்த மாதிரி நேரத்தில் எல்லாரும் யூஸ் பண்ண போகிறாங்க. ரெகுலராக யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படின்ற பட்சத்தில் ஒரு 3 or 4 years நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 2 years மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. இதுதான் இந்த சக்தி ஹீட்டோட வாரண்டி கார்டு. இதில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களோட பிராண்டில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணுறான்றது வந்து பின்னாடி ஒரு கேட்லக்காக கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பெருசாலாம் ஒரு சின்ன வாரண்டி கார்டு தான், வேறு எதுவும் இல்லை. நாம் எப்படி யூஸ் பண்ணுன்றது வந்து இது மேலே போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இது வந்து 12 month வாரண்டி வருது, அதாவது 1 year வாரண்டி வருது, அவ்வளோதான். இப்போ அடுத்து வந்து நம்ம ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரை பற்றி பார்த்துடலாம். இது வந்து கிராம்ப்டன் பிராண்ட் வாட்டர் ஹீட்டர். இது ஓப்பன் பண்ணிடலாம் பாக்ஸை. இதில் பொறுத்தவரையும் பாக்ஸ் பேக்கிங்லாம் பக்காவாக இருக்குது. ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே இது ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இது வந்து ஒரு ப்ராப்பராக வந்து நீங்கள் ப்ளம்பரும் அண்டு எலக்ட்ரிஷியனும் கூப்பிட்டு தான் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு தனியாக வந்து செப்பரேட்டாக நீங்கள் ஒரு இடம் கொடுத்துடணும். இதுக்கு இது நீங்கள் வந்து வால் மவுண்ட் பண்ணிவிட்டு இதில் வாட்டரில் வந்து இன்லெட்டு அண்ட் அவுட்லெட் இருக்கும், ரெண்டுமே இருக்கும். அதை வந்து அந்த ப்ளம்பரும் அந்த எலக்ட்ரிஷியன் பார்ப்பாங்க. நீங்கள் அவங்க ப்ராப்பராக கூப்பிட்டு நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கிறது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஒருத்தர் ஆர்வ கோளாறு நானே பண்ணிக்கிறேன், எப்படி பண்ணணுன்றது யூடியூப்பில் பார்த்து பண்ணுறவங்களாம் இருக்காங்க. உங்களுக்கு நல்லா ப்ராப்பராக தெரியும் அப்படின்றவங்க மட்டும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க. மற்றபடி தெரியாது அப்படின்றவங்களாம் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம். 2 எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு இது வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கோங்க. 3 liter கெப்பாசிட்டி இருக்கிறது. அது வந்து 1500 watts தான். இது வந்து 3000 watts. இது ஒன்றில் வந்து வாட்டர் இன்லெட் போவோம், உள்ளே போயிட்டு தண்ணி வந்து 3 liter ஸ்டோர் ஆகிடும். அதில் வந்து நம்ம ஹீட் பண்ணிட்டு நம்ம அவுட்லெட் வரும். இது வந்து ஸ்டோரேஜ். இப்போ நீங்கள் இது வந்து வீட்டில் வந்து ஒரு 2 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். இது அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து 3 liter செட் ஆகாது. நீங்கள் அதுக்கு மேலே வந்து 5 liters இருக்குது, 10 liter இருக்குது, 15 liter இருக்குது. மோர் தெனாக போகிறது வந்து பெஸ்ட்டு. இப்போ வந்து உங்கள் வீட்டில் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 10 liter வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா 10 literன்றது வந்து ஓரளவுக்கு நம்ம 2 பேர் 2-3 பேர் 2 இல்லை 3 பேர் வந்து குளிக்கிற அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 15 minutes முன்னாடியே நீங்கள் போட்டிங்கன்னா வாட்டர் ஃபுல்லாக ஹீட் ஆகிடும். அது வாட்டர் உள்ளே இருக்க வரையும் ஹீட்டில் தான் இருக்கும். நம்ம இது ஹீட்டர் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட குறிப்பிட்ட நேரம் வரையும் இது உள்ள ஹீட் இருந்துட்டு தான் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. நம்ம அடுத்து ஒரு ஆள் யூஸ் பண்ணிட்டு 2வது ஆள் யூஸ் பண்ணுற வரை அந்த ஹீட் இருக்கும், அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒன்று ஹீட்டர் போட்டாங்கன்னா ஒரு 10 or 15 minutes போட்டிங்கன்னா ஹீட் ஆகிடும். இதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் உடனே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டோட வாரண்டி கார்டு. இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், இதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்குது. எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணணுன்றதெல்லாம் வந்து இதில் போட்டிருக்காங்க. இதில் வந்து 2 லைட் எரியும். ஒன்று வந்து ரெட் கலர் லைட்டு, ஒன்று வந்து க்ரீன் கலர் லைட்டு. ரெட் கலர் லைட் வந்து பவர் ஆன் ஆயிடுச்சுன்றதை காட்டுமா, க்ரீன் கலர் லைட் வந்து தண்ணி வந்து சூடாகுதுன்றதை காட்டுமா என்ற மாதிரி போட்டிருக்காங்க. யூஸர் மேனுவல் இதுதான், வாரண்டி கார்டு இதுதான். இப்போ இதோட அட்வான்டேஜ் பார்த்துலாம். இது வந்து எங்கேனாலும் நம்ம எங்கே தேவையோ எங்கே எடுத்துகிட்டு போய் போட்டுக்கலாம். இது வந்து அது மாதிரி போட்டுக்க முடியாது. இது ஒன்ஸ் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அது அந்த இடத்துல மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். திருப்பி நம்ம வேறு இடத்துல மாற்றி வைக்கணும்னா அது ப்ராப்பராக வந்து அதுக்கு வயரிங் ப்ளம்பரிங் எல்லாம் பண்ணிட்டு தான், நம்ம பைப்பிங் எல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இது மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை. ஒரு பக்கெட்டில் தண்ணி இருந்தாலே போதும், நம்ம எங்கேனாலும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃப்ளக் போகிறதுக்கு ஃப்ளக் பாயிண்ட் இருந்தால் போதும், நம்ம எங்கே தேவையோ அங்கே மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது அது மாதிரி வைக்க முடியாது. இதில் ஒரு அட்வான்டேஜ், இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இதில் ஷாக் அடிக்கிறதுக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் இதில் வரும். இதில் அது மாதிரி மோஸ்ட்லி அவ்வளோ வராது. 90% இதில் வராது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒன்ஸ் ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணிடுறதுனால நம்ம கை வைக்க போகிறது கிடையாது. நம்ம டேப் ஓப்பன் பண்ணோம்னா அதில் தண்ணி வரப்போகுது, நம்ம ஹீட் யூஸ் பண்ணி போகிறோம். ஏன்னா இது அப்படி இல்லை, நம்ம பக்கெட்டில் தான் போட்டு வைப்போம்.
அந்த பக்கெட்டில் வந்து கரண்ட் பாஸ் ஆகுது இல்லைன்றது நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு ஞாபகத்தை திரும்பி கை வச்சுட்டா கூட நம்ம சாக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹீட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு 3 லிட்டர் தண்ணி இது வந்து ஹீட் பண்ணுறதுக்கு வந்து 10 நிமிஷம் ஆகும்னா இது 5 நிமிஷத்துலேயே ஹீட் ஆகும். ஏன்னா இது வந்து 1500 வாட்ஸ் தான், இது வந்து 3000 வாட்ஸ். இதோட இது ஹீட்டிங் கெப்பாசிட்டி டபுள் மடங்கு அதிகம். அதனால பார்த்தீங்கன்னா இதில் 10 நிமிஷம் ஆகுதுன்னா இதில் 5 நிமிஷத்துல அந்த வேலை முடிஞ்சிடும், தண்ணி ஹீட் ஆகிடும். இப்போ உங்கள் வீட்டில் ரொம்ப சின்ன பசங்க இருக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா நாங்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து நான் இந்த ஹீட்டரை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி வந்து நீங்கள் இந்த ஹீட்டரை வாங்கிங்க. இதோட அதுக்கப்புறம் பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே அளவு தான் ஆகும். ஏன்னா வந்து இது 1500 வாட்ஸ். இதில் ஒரு பக்கெட் தண்ணியை போட்டு இதில் வந்து நீங்கள் 10 நிமிஷம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதே பக்கெட் தண்ணி இது வந்து 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து ஹீட் ஆகி கொடுத்துரும். அப்படின்ற பட்சத்தில் பவர் கன்சப்ஷன்லாம் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். எர்த் அடிச்சிக்கிறது மெயின். வீட்டில் எப்பவுமே மெயினாக எர்த் அடிங்க. நம்ம எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் வீட்டில் எர்த் அடிச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஷாக்கில் வந்து தப்பிக்கலாம். சரிங்களா? மோஸ்ட்லி எந்த ப்ராடக்ட் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வீட்டில் வந்து எர்த்தை அடிச்சிங்க, உங்களுக்கு அது எல்லா விஷயத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்றதை நம்புறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கீழே இருக்க லைக் பட்டன் ஒருத்தர் ப்ரெஸ் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி ஹோம் அப்ளையன்சஸ் வீடியோஸ் எதனா வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நான் எடுத்து போடுறேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். அன்பை பகிர்வோம், அன்பால் இணைவோம். டாடா, பை பை.